So, hello YouTube world, I'm Thomas watching TOMTECHTAMIL. இன்னைக்கு என்ன பார்க்க போறேன்னா Flix அப்படின ஒரு கம்பெனில இருந்து ஒரு லைட்னிங் கனெக்டர், லைட்னிங் கேபிள்னு சொல்லாமே. ஸோ ஆப்பிளோட கேபிள், ஓகேவா, இட்ஸ் நாட் சர்டிஃபைட் பை ஆப்பிள். அதே மாதிரி இது நீங்கள் புது ஐஃபோன் டிவைஸ்க்கு யூஸ் பண்ணவே கூடாது, ஓகேவா. இதில் எதுக்கு மெயினாக வாங்கினா ஃபார் ட்ரான்ஸ்ஃபரிங் டேட்டா. அதுக்கு இது ஃபாஸ்ட், இட்ஸ் ரியலி ஆசம், ஓகேவா. ஆனால் ஒரு விஷயம், ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் பண்ணாது இது. அதே மாதிரி நீங்கள் இது உங்கள் ரிஸ்கில் தான் வாங்கணும், ஓகேவா. ஆனால் இது போட்டால் உங்களோட டிவைசஸ்லாம் வந்து கெட்டு போயிடும், அப்படி கிடையாது, ஓகேவா. நான் எது ரிஸ்க்குன்னு சொல்கிறேன்னா, ஆமாம், அது உண்மை தான். உங்கள் டிவைஸ் பேட்ரி அடிப்படும், ஓகேவா. அது உண்மையான விஷயம். உங்கள் டிவைஸ் பேட்ரி அடிப்படும் கைஸ். அதே மாதிரி நீங்கள் ப்ராப்பராக உங்கள் டிவைஸை மெயின்டைன் பண்ணலாம், அதுவும் போய்டும், ஓகே. இது நான் எதுக்கு வாங்கினா வந்து ஒன்லி ஃபார் ட்ரான்ஸ்ஃபரிங் டேட்டா. டேட்டா ட்ரான்ஸ்ஃபர் வேறு லெவலில் இருக்குது. சாரி, கொஞ்சம் மிஸ்டேக் ஆகிருக்கும். ஸோ ஃபாஸ்ட்டாகவே இருக்குது இந்த ட்ரான்ஸ்ஃபர், ஓகேவா. அதே மாதிரி சார்ஜ் ஏறுது, ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் கிடையாது. நான் இதில் நீங்கள் சார்ஜ் போடுறதுக்கு நான் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு சஜஸ்ட் பண்ண மாட்டேன். நீங்கள் வந்து நல்ல கேபிள் தான் சார்ஜ் போடுறதுக்கு வாங்கணும். இது எதனால் டேட்டா ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும். ஏன்னா எல்லா இடத்துக்கும் உங்களோட காஸ்ட்லி கேபிள் தூக்கிட்டு போக முடியாது, தட்ஸ் ஃபார் ஷுவரில். ஆப்பிள் திங்ஸ் எல்லாமே காஸ்ட்லி தான். அதனால் நீங்கள் எல்லா இடத்துக்கும் உங்கள் ஆப்பிள் கேபிளை தூக்கிட்டு போக முடியாது. அந்த ஒரு ரீசன்னால் நீங்கள் இதை யூஸ் பண்ணலாம், இட்ஸ் ஓகேவா. இப்போ உங்கள் கம்ப்யூட்டரில் என்ன ஃபைல் உங்கள் ஐஃபோனுக்கு ஐபேடுக்கு மாற்றணும் அப்படின்னா இட் வில் பி பர்ஃபெக்ட், ஓகேவா. அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுறங்க சேனலுக்கு. டிஸ்கிரிப்ஷனில் இதோட பை லிங்க் இருக்கும், போய் செக் பண்ணி பாருங்கள். கைஸ், இன்னொரு முக்கியமான விஷயம், இது ஜஸ்ட் 99 தான், 100 ரூபா தான். நான் ப்ரைம் டே சேலில் வாங்கினேன். இது இப்போ மேபி ஒரு 150 அப்படி இருக்கும், 120 அப்படி இருக்கும், ஓகே. ஏதோ ஒன்று 150 தான் இருக்குது, ஓகே. இது வந்து ஆப்பிள் 12 வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் அடாப்டர். நான் நேற்று ஒரு வீடியோ போட்டிருப்பேன், ப்ரோடானிக்ஸ் வீடியோ, அதுக்கு சப்போர்ட் ஆகும், அது ஃபாஸ்ட் சார்ஜிங் ஆகும். பட் ஆனால் இதுக்கு ஃபாஸ்ட் சார்ஜிங் ஆகும், நான் ட்ரை பண்ணி பார்த்தாச்சு, ஓகேவா. அண்ட் தட்ஸ் ஃபார் டுடே. அண்ட் மேலும் நல்ல வீடியோஸ் நான் வளர்றேன், ஓகே. இன்னும் கொஞ்சம் நல்ல வீடியோஸ்லாம் வந்து வரும் ஃப்யூச்சரில், அது நீங்கள் பாருங்கள், ஓகே. நம்ம சேனலில் குவாலிட்டி இம்ப்ரூவ் ஆகிட்டுருக்கு கொஞ்சம். நான் இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ண ட்ரை பண்ணேன், எனக்கு டைமே கிடைக்க மாட்டேங்குது. அண்டு ஒய்ஃபையில் நெட்டு காலிப்பா, ஆமாம், அது வேறு ரீசார்ஜ் பண்ணேன். இப்போது யூடியூப்லேருந்து 10 ரூபா வரல, காசு செலவு பண்ணுறேன். ஓகே கைஸ், பாய்.